2 நாளா பார்த்தீங்கன்னா, வானம் மேகமூட்டமாவே இருந்துச்சுங்க. சரி மழை வரும் அப்டின்ட்டு நாங்களும் செடிக்கெலாம் பெருசா தண்ணி விடல. ஆனா தூறல் மட்டும் தான் வந்துச்சு. மழை பெருசா பெய்ய காணோம் நாங்க எதிர்பார்த்த மாரி. செடியுமே கொஞ்சம் லைட்டா வாட ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி இன்னைக்கு தண்ணி விட்டுறலாம் அப்டின்ட்டு தான் வந்திருந்தோம். நாங்க பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு பக்கத்துலயே அளவா வந்து செடி வச்சிருக்கோம். ஒவ்வொரு ரகத்துலயுமே வந்து ஒரு 2, 3 செடி வெண்டைக்கான ஒரு 5, 6 செடி அந்த மாரி வச்சிருக்கோம். பக்கத்துலயே பார்த்தீங்கன்னா, ஒரு கொய்யாக்கா மரமுமே இருக்கு. இந்த கொய்யாக்கா மரத்துல ஊர்பட்ட பிஞ்சு இருக்குங்க. ஆனா வந்து ஒண்ணுமே நம்ம சாப்பிடுறதுக்கு வந்து இல்ல. எல்லாமே கீழ கொட்டி தான் கிடக்குது. ஃபுல்லாவே புழு தாங்க வச்சிருக்கு. நம்ம அப்படியே பறிச்சுட்டு வந்து வச்சாலுமே அதுக்குள்ள புழு தான் இருக்கு. அதனால நாங்க மரத்தோடயே அப்படியே விட்டாச்சு. பக்கத்துல வந்து கொத்தவரங்காய் செடிக்கு வந்து தண்ணி போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு சைட்லயே பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பெரண்ட செடிகள் வச்சிருக்கோம். பக்கத்துலயே ஒரு கத்திரிக்காய் செடியும் இருக்கு. இந்த மாதுளை மரத்துல பார்த்தீங்கன்னா வந்து நெறைய மாதுளங்காய்கள் இருக்கு. அதுல தோல்லாம் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கருப்பு கருப்பா விழுந்திருக்கு. ஆனா உள்ள நம்ம கட் பண்ணி பார்க்குறப்ப காய் வந்து உண்மையாலுமே டேஸ்ட்டு சூப்பரா இருக்குங்க. நம்ம கடையில வாங்குற மாரியே தான் இருக்கு. அந்த சைடு ஓரமா வந்து கொஞ்சம் வெண்டைக்காய் செடிகளுமே போட்டிருந்தோம். அதுக்குமே தண்ணி விட்டுட்டு நம்ம பறிச்ச மாதுளங்காய எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.